ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு ரொம்ப நாள் சிறப்பாகவே முடிஞ்சுது. இந்த சிறப்பான நாளுக்கான ரீசனை நான் கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த வீடியோவில் என்னென்னலாம் பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு நான் வந்துட்டு அடி வாங்க போனேன். இன்டர்சிட்டி பஸ்காரனை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல பிக்கப்பு ட்ராப்பு இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். நான் அடுத்தடுத்து வீடியோவும் போடுவேன். ஓகேவா? இன்னைக்கு செந்தூர் முருகனை நல்லபடியாக கும்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு பிக்கப்பையே செந்தூர்புரம்லேயே எடுத்தாச்சு. இந்த லொக்கேஷன்லேயே நான் வெயிட் பண்ணி மலையை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிச்சு. வெயில் நல்லா கொளுத்துன்னு பார்த்தா எனக்கு குளிர் தாங்க முடியல. எனக்குலாம் வெயில் காலத்திலேயே சளி பிடிக்கிற கேரக்டர். எனக்கு குளிர்காலத்தில் நான் சொல்லவா வேணும்? பாதி நாள் சளி பிடிச்ச மாதிரியே தான் இருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு தான் இருக்கேன். கஸ்டமர் இடத்துல இருந்து லொக்கேஷன்ல பிக் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. என்னன்னா 6 பேர் ஏறிட்டாங்க மொத்தமா. வருஷம் ஏறிட்டே இருக்காங்க. டே சின்னவனே, டே பெரியவனே, இந்த மாதிரி ஏறிக்கிட்டு இருக்காங்க. நான் டே டே என்னடா பண்றீங்க 6 பேர்லாம் ஏற்ற முடியாது நானும் சொல்லிட்டு இருக்கேன். இல்லை, ஒருத்தவங்க மதுரை வாயில் பீச்சில் இறங்கிக்குவாங்க ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு என்ன பண்றது, ஏறிட்டாங்க. வந்த ஃபர்ஸ்ட் கஸ்டமரை வேணான்னு சொல்ல, வர மகாலட்சுமியை வேணான்னு சொல்லக்கூடாது. அதுவும் அவங்க டிராப் வேற, வரலட்சுமி நகர் வேற டிராப். ஒரே சென்டிமெண்டா போச்சு. சரின்ட்டு அவங்கள வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டு ஒருத்தவர் வந்துட்டு மதுரை வாயில இறங்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு மிச்சம் இருக்கிறவங்களெல்லாம் வந்துட்டு வரலட்சுமி நகர் தமிழன் டிவி இருக்குல்ல, கோயம்பேடு மார்க்கெட் பக்கத்துல, அங்கதான் டிராப் சொல்லியிருந்தாங்க. நான் அங்க அப்படியே போயிட்டே இருந்தேன். காலையில ஆரம்பிச்ச மாதிரியே மழை இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், வெயில் அடிக்காம. ஏன்னா வந்துட்டு அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வரப்போகுது. அதோட விஜய் வேற அக்னி நட்சத்திரம் சூரியன் எப்படா போகும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு வேற சொன்னாரு. அப்பவே எனக்கு பக்கன் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பொழப்பு பகல்ல சுத்துற பொழப்பு தான். ஏன்னா நைட்டு வந்துட்டு எனக்கு வண்டி எடுத்துட்டு போற கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் கௌஷிக் மாதிரி குறுக்கால வராங்களா, இந்த தெரியுதா எத்தனை கௌஷிக் குறுக்கால வராங்கன்ட்டு. இவங்க கொஞ்சம் ஸ்கிராட்ச் போட்டு போனா கூட அந்த கஷ்டம் வலி எல்லாமே நமக்கு தான். ஆனா அவங்களுக்குலாம் அதெல்லாமே தோணவே மாட்டேங்குது. அதே மாதிரி நானும் கவனிச்சுட்டேன். ஏதாவது பணக்கார கார் போகுது, நல்ல காஸ்ட்லியான கார் போகுது, ஒயிட் போர்டு கார் போகுதுன்னா பின்னாடி வரவங்க கேர்ஃபுல்லா வராங்க. ஆனா நம்ம மாதிரி ஷிஃப்ட் கார் வச்சிருக்கவங்க, எல்லோ போர்டு வச்சிருக்கவங்க எல்லாம் ஒரு இதாவே மதிக்கிறது இல்லை. அவங்க பாட்டுக்கு வராங்க. ஆட்டோ வச்சிருக்க மாதிரி சரின்னு வராங்க. நம்மளோட கால்குலேஷன் ஒன்று தெரியும், இவ்வளவு தூரம் தான் வர முடியும்ட்டு. ஆனா அதையும் மீறி வந்துட்டு போறாங்க. வண்டியில ஸ்கிராட்ச் ஆனதுக்கு ரீசனே அது மட்டும்தான். அப்படியே மணி காலையில் 10:30 ஆயிடுச்சு. நான் 9:30க்கு ஆரம்பிச்சுட்டு 1 மணி நேரம் ஆச்சு இன்னைக்கு வண்டி எடுத்து. இன்னைக்கு இப்போ வந்துட்டு ட்ராப் பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். ட்ராப் பாயிண்ட்டுக்கு கிட்டக்கு வந்தாச்சு. அடுத்தடுத்த பிக்கப்பு கரெக்டாக எடுத்துடணும். உடனே எடுத்துடணும். ரொம்பலாம் ரெஸ்ட் விடக்கூடாது ஆண்டவா அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும் போதே அடுத்த பிக்கப் போட்டாங்க. அந்த பிக்கப் வந்துட்டு எங்கன்னா பக்கத்துலேயே கோயம்பேடு வெஜ் மார்க்கெட்டில் இருந்துட்டு முகப்பேர் மேற்கு, முகப்பேர் வெஸ்ட் முகப்பேரில் வந்துட்டு ட்ராப் சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு வந்துட்டு ஒரே ஒரு கஸ்டமர் தான் இருந்தார். அதனால அவரை கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டே இருந்துட்டேன். இந்த பசங்களை பார்த்தீங்களா, பசங்க கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்குதுங்க. கிரிக்கெட் விளையாடுற பசங்களை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்கும். நம்ம காரை கவனிச்சு பாலை போடுதுகளா இல்லை வேணுங்கன்னே நம்மளை பயமுறுத்துறதுக்காக பாலை போடுதுகளானே தெரியாது. சரின்ட்டு அப்படியே ட்ராப் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இவர் என்ன சொன்னாருன்னா, ட்ராப் பாயிண்ட்ல கொஞ்ச நேரம் நில்லுங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு என்னையவே கோயம்பேடு மெட்ரோவில் ட்ராப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, இந்த கஸ்டமர் காமான கஸ்டமராக தானே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவரோட லொக்கேஷன்லேயே ட்ராப் பண்ண போயிட்டு திருப்பி அவரே பிக்கப் பண்ணிட்டு கோயம்பேடு மெட்ரோ நோக்கி நான் போக ஆரம்பிச்சிட்டேன். சில நேரம் எல்லாமே நல்லபடியாக தான் அமையுது, கிளைமேட் நல்லபடியாக அமையுது, கஸ்டமர் நல்லபடியாக அமைகிறாங்க, டிராஃபிக் ரொம்பலாம் இருக்க மாட்டேங்குது. ஆனால் சில நேரம் எல்லாமே மொத்தமாக வச்சு செஞ்சிடும். அது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த ட்ராப் லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. இங்கே கோயம்பேடு மெட்ரோக்கிட்டே ட்ராப் பண்ணதுனேமே எனக்கு கொஞ்சம் ஒரு 5-10 நிமிஷத்துலேயே வந்து எனக்கு அடுத்த ஆர்டர் கிடச்சிருச்சு. இந்த ஆர்டர் எங்கன்னா இவிபி சிட்டி, இந்த ஷூட்டிங்லாம் நடக்கும்ல, விஜய் டிவியோட ஷூட்டிங்லாம் நடக்கும்ல, அதுக்கு போகிறதுக்காக கஸ்டமர் புக் பண்ணியிருந்தாங்க. சரின்ட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு அப்படியே நான் போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த முக்கியமான விஷயம், இந்த இன்டர்சிட்டிக்காரன் என்னை படுத்துனான்னு சொன்னல, அவன் தான் வரான் பாருங்க, எப்படி அணைச்சு வரான். இன்ட்ரிகேட்டரே போடல, அவன் பாட்டுக்கு ஏதோ சைக்கிளில் வரேன்னு நினச்சிட்டு இவ்வளோ பெரிய பஸ்ஸை கொண்டு வந்துட்டு காருக்கு முன்னாடி காட்டிட்டு இருக்கான். எப்பா, இவங்க மத்தியில் வாழ்றதே பெரிய வேலையா இருக்கு போல.
சரின்ட்டு இவிபி சிட்டிக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அங்க ஷூட்டிங் பத்தி அவங்கலாம் பேசிட்டே வந்திருந்தாங்க. இந்த மாரி ஆடியன்ஸா உட்காருவாங்கல்ல, ஏதோ ஒரு ஷோக்கு போல. என்ன ஷோன்னு தெரியல. ஆடியன்ஸா உட்கார்றதுக்காக இவங்க வந்திருக்காங்க. அங்கவே ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி முடிஞ்சதுன்னா நம்ம ஒரு பட்டறைய போட்டுருவோம் அப்படின்னு. இன்னைக்கு நாள் ரொம்ப அருமையான நாள்னு சொன்னேன்ல, அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா சிறப்பான சாப்பாடு. எல்லாமே நான் வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே வச்சிருந்தாங்க. பட் நான் இன்னைக்கு வெஜிடேரியன்றதுனால நான் வெஜிடேரியனே சூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக தான் இருந்தது. எல்லாரும் சொல்லுவாங்க சாப்பாடு நல்லா இருந்துச்சு, நீயா நானாக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு சாப்பாடு நல்லா இருந்துச்சு சொல்லுவாங்க. சரி அதை ஒரு நாள் டேஸ்ட் பண்ணணும்ல நினச்சேன். இன்னைக்கு டேஸ்ட் பண்ணியாச்சு. சரின்ட்டு இந்த கஸ்டமரை இறக்கி விட்டுட்டு நானும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் ஆர்டர் வரும்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்தே ஒரு ஆர்டர் எடுத்துட்டேன். அங்கேருந்தே எடுத்துட்டு குரோமாவில் போய் ட்ராப் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த பூந்தமல்லி கிட்ட இருக்குல்ல டாடா குரோமா, அங்கே வந்துட்டு ட்ராப் பண்ண சொல்லியிருந்தாங்க. அங்கே போய் ட்ராப் பண்ணியாச்சு. அப்படியே பக்கத்தில் தான் கேஸ் போடுற ஸ்டேஷனு, சிஎன்ஜி ஸ்டேஷனு. அப்படியே கேஸ் போட்டுட்டு இன்றைய நாளை சிறப்பாக முடித்து விட்ட சந்தோஷத்தில் வீடு திரும்பி விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் இன்னைக்கு நாளில் நடந்த விஷயம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு எனக்கு இன்னுமே நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.